JPK'S ஈஸி லேர்னிங்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது IFB டாப் லோட் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். IFB வாஷிங் மிஷினில் இது என்ன மாடல் அப்படின்னா IFB tl-rss 6.5 kg AQUA. இது டாப் லோட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இதை ஃபஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டிடர்ஜென்ட்டு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி இது வந்து லிக்விட் யூஸ் பண்ணணும்னு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பவுடர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது கீழே அப்படியே படிஞ்சிடுது அப்படின்றதால இங்கே லிக்விட் யூஸ் பண்ணுங்கள், அது பெஸ்ட் ரிசல்ட் தரும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே லிக்விடை ஊற்றிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளீச்சு, இங்கே லாஸ்ட்டாக துவச்சி முடிச்சிட்ட பிறகு கம்ஃபர்ட் ஊற்றுறதுக்கு இந்த ஃபில்டரை வந்து வீக்லி ஒன்ஸு ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணணும். இது எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னா இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணணும். இங்கே இருக்கு பாருங்கள், இங்கே டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். இந்த ஃபில்டரை இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டஸ்ட்டு சேர்ந்துருக்கும். இந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பியும் இதே இடத்துல இப்படி கொஞ்சம் இந்த ஹோல்ஸில் கரெக்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிடணும். இந்த ட்ரம்மில் கிரிசன்ட் மூன் ஷேப்பில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. 4 இயர் மிஷின் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க, 10 இயர் மோட்டர் வாரண்ட்டி, 10 இயர்ஸ் ஸ்பேஸ் சப்போர்ட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ன்றதால நமக்கு வேலையே இல்லை. நம்ம துணி எடுத்து இதில் போட்டால் போதும், துவச்சி நமக்கு புழிஞ்சும் கொடுத்துரும். நம்ம எடுத்து காய வச்சா மட்டும் போதும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு டேப் வந்து ஆன்லேயே தான் இருக்கணும் நம்ம துவச்சி முடிக்கிற வரைக்கும். பவர் ஆன் கொடுத்தோம்னாலே அதுவே டிஃபால்ட்டாக எங்கே எடுத்துருக்கு பாருங்கள், ஸ்மார்ட் சென்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்துடும். இதில் துணிக்கு ஏற்ற மாதிரி அதுவே வாட்டர் லெவல் செலக்ட் பண்ணிக்கும். எத்தனை தடவை வாஷ் பண்ணணும், எத்தனை தடவை வந்து அலசணும், ரின்ஸ் வந்து எத்தனை தடவை அலசணும், ஸ்பின்னுனா புழியறது எத்தனை தடவை புழியணும், எல்லாமே அதுவே செட் பண்ணிக்கிட்டு நமக்கு துவச்சி முடிச்சிடும். நம்ம துணிகளை எடுத்து காய வச்சா போதும். இது வந்து டிஃபால்ட் ஆப்ஷன். நீங்கள் ஆன் பண்ணதுமே இந்த ஆப்ஷன் தான் எடுத்துக்கும். இதே வந்து பவர் வாஷ்னால் நம்ம பெட்ஷீட்லாம் துவைக்கும் போது இந்த பவர் வாஷ் கொடுக்கணும். இதுக்கு வந்து நாமளே வாட்டர் லெவல் நாம் தான் செலக்ட் பண்ணணும். ரின்ஸ் எத்தனை தடவை, வாஷ் எத்தனை தடவை, ஸ்பின் எத்தனை தடவைன்றதெல்லாம் நாம் தான் கொடுக்கணும். எக்ஸ்பிரஸ்னால் துணியில் வந்து அழுக்கே இல்லை, சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் அலசினா போதும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா இது 30 மினிட்ஸ் தான் டைம் எடுத்துக்கும். இதை கொடுத்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஜீன்ஸ்னால் ஜீன்ஸ் கிளாத்லாம் போட்டுக்கலாம். டெலிகேட்ஸ்னால் சமைக்க ஒர்க் இருக்கிறது இல்லை எம்ப்ராய்டரி ஹேண்ட் ஒர்க் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த டெலிகேட்ஸ் ஆப்ஷனில் வச்சு நீங்கள் போடலாம். டப் க்ளீன் வந்து நீங்கள் 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் டப் க்ளீன் கொடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணணுன்னா நீங்கள் இதை தான் மாற்றுறது. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது ப்ரோக்ராம் மாறிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நம்ம கொடுக்குற ப்ரோக்ராமுக்கு தகுந்த மாதிரி டைம் அதுவே எடுத்துக்கும். இதில் இந்த ஸ்மார்ட் சென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா துணியை போட்ட பிறகு அது வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, எவ்வளோ துணி நம்ம போட்டிருக்கோமோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அதுவே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கும். வாட்டர் லெவல் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கும். இதில் வந்து இந்த 2 பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரின்ஸையும் ஸ்பின்னையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ண சைல்ட் லாக் வந்து பசங்க இருக்கிற வீட்டில் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்க வந்து பட்டன்லாம் வந்து அழுத்திக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அழுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சைல்ட் லாக் கொடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் லேட்டாக உங்களுக்கு துணி துவைக்கணும், கொஞ்சம் நேரம் பொறுத்து ஆன் ஆகணும் அப்படின்னா டிலே ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஏர் ட்ரைன்றது வந்து இப்போ மழை காலத்துலலாம் இந்த ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து துணியை காய வைக்கிறதுக்கு இப்போ மழை பெஞ்சதால் காய வைக்க முடியல அப்படின்னா டப் பிரேக் கொடுத்துட்டிங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 90% துணி இதிலேயே காஞ்சிடும். இப்போ துணியை போட்டுட்டு நான் காமிக்கிறேன். துணிகளை போடும்போது தனித்தனியாக இந்த மாதிரி ஒரு துணியாக எடுத்து போடுங்க. மொத்தமாக போடாமல் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடும்போது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரம் ஃபுல்லாக வராமல் 3/4 அளவுக்கு வர அளவுக்கு போட்டுக்கோங்க. சாயம் போகிற துணியாக இருந்தால் இதில் போடாதீங்க. பேக்கெட்டில் ஏதாவது இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. இப்போது ஆன் பண்ணுற பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஸ்மார்ட் சென்ஸ் தான் எடுத்துக்குது பாருங்கள் ஆப்ஷன். ஸ்டார்ட் இதை கொடுத்தோம்னா அதுவே வாட்டர் லெவல் வந்து சூஸ் பண்ணும். இப்போ நம்ம எவ்வளோ துணி போட்டிருக்கோம் அப்படின்னு அது லெவல் எடுக்குது பாருங்கள். இப்போது 6 வாட்டர் லெவலில் அது எடுத்துக்குது. அதுவே வாஷு, ரின்ஸு, ஸ்பின் அதுவே சூஸ் பண்ணி டைம் வந்து பார்த்திங்கன்னா 59 மினிட்ஸுக்கு இது ரன் ஆகும். 59 மினிட்ஸ் பொறுத்து நம்ம துணிகளை எடுத்துக்கலாம். இப்போ வாட்டர் ஃபில் ஆகுது பாருங்கள், அதுவே வாட்டர் லெவல் செலக்ட் பண்ணிக்கிச்சு வாட்டர் ஃபில் பண்ணிக்கும். எப்போயுமே ஆப்ஷன் வந்து 6 லெவலில் இருக்கிற வரைக்கும் இருந்தால் போதும். நீங்கள் ட்ரம் ஃபுல்லாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் அழுக்கு போகாமல் அங்கங்கே திட்டாக அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக இந்த வாட்டர் ஃபில் ஆனது தான் அது துவைக்க ஆரம்பிச்சிடும்.
துவைச்சி முடித்த பிறகு அலசி முடிச்சுட்டு புழிய ஆரம்பிக்கும். புழிஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டு ஒரு அலாம் சவுண்டு வரும். துணி அப்போ ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலான்னு அர்த்தம். இதே செமி ஆட்டோமேட்டிக்னா நம்ம இது துவைச்சி முடித்த பிறகு அலசுறதுக்கு தனியாக நம்ம ட்ரெயின் ஆப்ஷன் கொடுப்போம். திரும்பி இங்கே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து ஸ்பின்னில் போட்டு புழிவோம். ஸ்பின்னுக்குன்னு தனி ட்ரம் இருக்கும். இதெல்லாம் எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. இப்போ தண்ணி ஃபில் ஆகிட்டுருக்கு. ஃபில் ஆனதும் வாஷ் தான் பண்ணோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டு, அதனால் வாஷில் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். இப்போ அலசும் போது பார்த்தீங்கன்னா ரின்ஸ் பிளிங்க் ஆகும், புழியும் போது பார்த்தீங்கன்னா ஸ்பின் பிளிங்க் ஆகும். இப்போ என்ன அது வேலை செஞ்சிட்ருக்குன்றது இது பிளிங்க் ஆகிற லைட் பிளிங்க் ஆகிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாட்டர் ஃபில் ஆகும்போதே இங்கே இருக்கிற ட்ரேவை நம்ம ஓப்பன் பண்ணி இதில் தான் லிக்விட் ஊற்றணும். லிக்விடை ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டா போதும். இப்போ துவைக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஓடிட்டு இருக்கும்போதே நம்ம இப்போ டோர் ஓப்பன் பண்ணோன்னா சவுண்டு வரும் பாருங்கள். டோர் ஓப்பன் நீங்கள் இன்டிமேட் பண்ணிவிட்டு ஒரு சவுண்டு பீப் சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பசங்க தெரியாமல் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு இன்டிமேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம டோர் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த சவுண்ட் நின்றுடும். டோர் க்ளோஸ் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக அது திரும்பியும் சுற்ற ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த வீடியோ வந்து இந்த மிஷினை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்காக தான் போடுறேன், பிகினர்ஸ்க்கு. உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது ரன் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் மாற்ற முடியாது. ஓகேங்களா? நம்ம துணியை போட்டு அப்போவே நம்ம என்ன ப்ரோக்ராமில் வேணும், என்ன ஆப்ஷனில் வேணும்னு நம்ம செலக்ட் பண்ணிடணும். இப்போ ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு அது ரன் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ துணிகளை அலசுது. இப்போ துணிகளை புழியுது. இப்போ இது டைம் முடிய போது, இன்னும் 1 minute தான் இருக்குது. இந்த டைம் முடிஞ்சதும் ஒரு அலாம் சவுண்டு வரும். இந்த மாதிரி அலாம் சவுண்ட் வரும், எண்டுன்னு இங்கே காமிக்கும். இது முடிஞ்சதும் நம்ம மேலே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு டேப்பை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி துணிகளை எடுத்து காய வச்சிடலாம். சும்மா ஒரு 1 hour வெயிலில் போட்டு எடுத்துகிட்டு வந்தால் போதும். ஃபுல்லாக அது ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.